ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஜேஎஸ்ஆர் ஃபார்ம். இன்றைக்கி விற்பனைக்கான பதிவு பார்த்திங்கன்னா, நம்மளோட ஓன் ப்ரீடில் ஒரு 7 சிக் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். 3 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கரண்ட் வெயிட் பார்த்திங்கன்னா ஈச் ஒன்று பார்த்திங்கன்னா 1.5 கிலோ அந்த ஸ்டேஜில் இருக்குது. 1.5 கேஜி அந்த ஸ்டேஜில் இருக்குது. நல்லா பெருட் செட்டு சாலிடாக உங்களுக்கு ஃபீமேல் பார்த்திங்கனாலே ஒரு 4 கிலோ பக்கமாக அட்டன் பண்ணிடும். இதோட மதர் வந்து பார்த்திங்கன்னா எக்லே டைமில் 4.3 to 4.5 கிலோ இருந்துச்சு. ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெரிய மின்னல் செட்டு 6 கிலோக்கானது. ஸோ நம்ம பிளேஸ் வந்து சேலம். நம்ம ஆல் ஓவர் இந்தியா பஸ் அண்ட் ட்ரெயின் 2 மூலியமாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காச்சும் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பர் கைண்ட்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்ல ஒரு செட் எடுத்து ஃபியூச்சருக்கு செட் பண்ணணும், இல்லை ஃபியூச்சர் ஃபார்முக்கு நல்ல ஒரு டாப் குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி வெயிட்லையும் சரி செட் பண்ணணுன்னா இது தாராளமாக செட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ. அடுத்த வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.